டெல்டா முதல் இலங்கை வரை நிலவி வரக்கூடிய, அதாவது மன்னார் வளைகுடா பாக்ஸல் சந்தி இலங்கை வரை நிலவி வரக்கூடிய காற்று சுழற்சி காரணமாக வரக்கூடிய மாலை 4 மணி முதல் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் இடியுடன் காற்றுடன் கூடிய கனமுதல் மிக கனமழையும், விருதுநகர், தேனி, தென்காசி, மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் இடியுடன் கூடிய மழையும் வரக்கூடிய அடுத்த 3 மணி நேரத்திற்கு பதிவாகக்கூடும். தேனி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, சேலம், நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய கனமுதல் மிக கனமழை வரையிலும், சில இடங்கள் காற்றுடன் அதி கனமழை வரையிலும் பதிவாகக்கூடும். கர்நாடக இலையோரப் பகுதிகளிலும், திருச்சி, நாமக்கல், தருமபுரி உள்ளிட்ட மத்திய உள் மாவட்ட பகுதிகளிலும் பரவலாக இடியுடன் கூடிய மழை மாலை இரவு நேரங்களில்